வணக்கம் என் உறவுகளே. தமிழ்நாட்டில் முதலில் ஒரு பெண் புதிய கட்சியை துவங்குகிறார். மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஒடுக்கப்படும் பெண் சமூகத்திலிருந்து ஒரு பெண் முதலில் ஒரு கட்சியை துவங்குகிறார் என்றால் வரவேற்க வேண்டும். மகிழ்ச்சி அளிக்கிறது. அதுவும் ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவி, கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி கண்ணீர் விட்டு விளங்காமல் அவருடைய லட்சியத்தை நான் களத்தில் நின்று சந்திப்பேன், போராடுவோம் என்று ஒரு பெண் புதிய கட்சியை உருவாக்கி அவருடைய கனவை நினைவாக்க விரும்புவதை நாம் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். மகிழ்ச்சி அளிக்கிறது உறவுகளே. வணக்கம் என் உறவுகளே. நான் உங்கள் சேரி பையன். பூ ஒன்று புயலாகிறது, கண்ணீரில் கரைந்து விடுவார் என மனக்கணக்கிட்ட கயவர்களே, கனன்று எழும் பெரும் நெருப்பாய் எங்கள் போர்க்கொடி என்னும் நெருப்பு கொடி, சிலை வடிவில் பார்த்த கண்ணகி உயிராய் எழுந்தார் போர்க்கொடியாய். இவர் கணவனின் மரணத்திற்கு மட்டும் நீதி கேட்டு புறப்பட்டவர் அல்ல, அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு நீதி கேட்டு புறப்பட்டு விட்டார். யானையின் தும்பிக்கையில் எழுதுகோல் அறிவே, ஆயுதம் அதுவே நம்பிக்கை என்கிறார். ஆணாதிக்க சமூகத்தை புரட்டி போட்டு பாலியல் சமத்துவத்தை நிலைநாட்ட எழுந்தது எங்கள் பொற்கொடி என்ற பெருமுழக்கம். சமத்துவ நாயகர் ஆம்ஸ்ட்ராங் சிலையாக மாறிவிட்டாலும் அவரின் லட்சியத்தை வழிநடத்திட வந்த பெண் ஆளுமை பொற்கொடி அவர்களே. வேதனைகளில் வெம்பி விடாமல், சோதனைகளில் துவண்டு விடாமல், தனிமையில் சிதறி போகாமல், சமூக நலன்களுக்காக எழுந்த எங்கள் சமூக நாயகியே, யானையில் பலத்தோடு புறப்பட்டு கண்ணீரை புறந்தள்ளி தடைகளை நொறுக்கி படைகளை பெருக்கி தமிழ்நாட்டில் கட்சி துவங்கிய முதல் பெண் என்ற பெயர் எடுத்தாய். எள்ளி நகையாடும் கயவர்களின் எண்ணங்களில் மண் வைத்தாய். பெண்களை புறக்கணிக்கும் சமூகத்தை உன் வலிமையால் மாற்று. உன் பெருங்கோபம் புயலாக மாறட்டும். அடக்கப்படும் மக்களின் நம்பிக்கையை எழட்டும். அரசியல் தளம், அதிகார தளம், சமூக தளம் பொற்கொடியின் வரவை வரவேற்கிறது. முடங்கிவிடும் பெண் சமூகத்தில் போர் முழக்கமாய் எழுந்த சகோதரியே, நெஞ்சார வாழ்த்துகிறேன். இந்த கவிதையை எழுதியவர் அண்ணன் சிபி சந்தர், மாநில கொள்கை பரப்பு செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எவ்வளவு அருமையாக ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். முகநூலில் இந்த பதிவை பதிவிட்டிருந்தார். எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் இந்த கவிதையை நானும் வெளிப்பரப்ப செய்திருந்தேன். நன்றி உறவுகளே. தலை நிமிர சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும்.